கன்னடா யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இன்று இன்னொரு கவிதை. ஒரு பல்கலைக்கழகத்தில் கரடி வந்துவிட்டது என்று இந்த கவிதை ஆரம்பமாகிறது. டாக்டர் MS துர்கா பிரவீன் திராவிட பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக பணியாற்றுகிறார். ப்ரொஃபசர் MS துர்கா பிரவீன் அவர்களுடைய கவிதைகள் ஒரு விஷயத்தை வேடிக்கையாக, விளையாட்டாக சொல்வதன் வாயிலாக மறைமுகமான ஒரு அர்த்தத்தை அதற்குள் நிறுவக்கூடிய ஒரு சாமர்த்தியம் இருக்கிறது, ஒரு திறன் இருக்கிறது. கவிதையில் இது மிகவும் வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஒரு பல்கலைக்கழகத்தில் கரடி வந்துவிட்டது. ஒரு கரடி என்றவுடன் பல்கலைக்கழக மாணவர்களுடைய மறுவினை எப்படி இருக்கிறது? மாணவர்களுடைய கற்பனை எல்லாம் எப்படி செல்கிறது? கரடி என்பது ஒரு ராஜகுமாரனா, அல்லது கரடி என்பது ஒரு மோகினியா? கரடியின் பின்னால் இவர்கள் போகிறார்கள். அப்படி என்றால் கரடி முன்னால் போகிறது, இவர்கள் பின்னால் போகிறார்கள். யார் இவர்கள் உண்மையில் கரடியாக இருக்கிறார்கள் என்றெல்லாம் இந்த கவிதை செல்கிறது. இந்த கவிதையை திராவிட பல்கலைக்கழக முதுகலை தமிழ் மாணவி டி புவனேஸ்வரி அவர்கள் வாசிக்கவிருக்கிறார்கள். இந்த வாய்ப்பினை எங்களுக்கு கொடுத்த கன்னடா துறை நண்பர்கள் எல்லோருக்கும் எங்கள் நன்றியும் அன்பும். வணக்கம். பல்கலைக்கழகத்திற்குள் கரடி, பல்கலைக்கழகத்திற்குள் கரடி வந்துவிட்டதாம். ஒரே அமளி. அவர் வாக்கிங் போகையில் நின்று கொண்டிருந்ததாம் கவிராஜ மார்க்கத்துக்கு பக்கத்தில். ஒரே ஆச்சரியம் எனக்கு. அது நிற்பதென்றால் எப்படி? 2 கால்களிலா? அப்போது அது எப்படி தெரிந்திருக்கும்? ஊர்ச்சந்தையில் வந்து போய் கொண்டிருந்த 4 கால்களில் நடக்கிற, கழுத்துச் சங்கிலியை அசைக்கிற, கடித்து விடாதபடி வாயில் பட்டியிடப்பட்டிருக்கிற கரடி ஒன்றுதான் நினைவில் வருகிறது எனக்கு. அங்கு தேனுண்ண மரமேறுகையில் 2 கால்களின் அழகை பார்க்கலாம். ஆனால் பார்க்க போகும் தைரியம் எவருக்கு இருக்கிறது? கரடியின் ரோமத்தை கட்டிக்கொண்டால் நல்லதாம். காட்டுக்கரடியின் பக்கத்தில் போக எவனுக்கு இருக்கிறது துணிச்சல்? பல்கலைக்கழகத்திலோ இடம் அதிகம். எவ்வளவுதான் என்று காவல் போடுவது? கரடி அமர்க்களத்தில் இப்போதைக்கு இதுதான். ஜாக்கிரதையாய் போங்கள், கரடி எங்கும் இருக்கலாம். மாணவர் விடுதியில் என்னென்னவோ பேச்சு. எனக்கு ஒரு சந்தேகம். நிஜமாகவே வந்ததா, இல்லை கரடி விடுகிறார்களா? மாடிக்கு போன போது அன்று நிஜமாகவே கண்ணில் பட்டுவிட்டது. நாங்கள் மேலே, அது கீழே. நிஜத்தில் கரடிக்கும் மனிதருக்கும் மேல் கீழ் ஏது? என்னவோ அமர்க்களம் செய்து கொண்டிருந்த கரடி திரும்பவும் ஓடியதாம் மற்றொரு மாலை பொழுதில். அதன் பின்னால் ஓடினார்கள் எல்லோரும். காப்பகத்திலிருந்து தப்பித்திருக்க வேண்டும். காப்பகம் என்பது அதற்கு கூட ஒரு சிறைதானோ? எதற்காகவோ வந்துவிட்டது அந்த கரடி. யார் யாருக்கோ என்னென்னவோ யோசனை. படுத்து கொண்டிருந்த எவருக்கோ கண்ணில் பட்டதாம். நான் இருக்கும்போது கரடி எப்படி? இவன் சொல்கிறான் இப்படி. அப்படியென்றால் அவர் பார்த்ததுதான் என்ன? அது சரி, கல்யாணமாகாதவருக்குத்தான் கரடியால் ஆபத்தாம். ஒருவேளை அது ஒரு பெண்ணாக இருக்குமோ? அப்படியென்றால் அந்த மோகினி தூக்கி கொண்டு போவது எந்த ராஜகுமாரனை? இல்லை, அந்த மகா கரடி ஒரு வீர ஆண்மகனோ? முடியாத ஒன்றாகிவிட்டது கரடி புராணம். பாவம், அந்த கரடிதான் என்ன செய்தது? வித்யாரண்யம் என்றவுடன் காடு என்று நினைத்து விட்டதோ என்னவோ. அதுவும் அறிந்து வைத்திருக்கலாம் இந்த பல்கலைக்கழக வளாகத்தை. அதனுடைய பூர்வீகம் இதுவாக கூட இருக்கலாம். நடுவில் வந்த நாம் புதியதோர் உலகம் செய்வோம் என்றால் எப்படி? வளாகத்திற்கு பக்கத்தில்தான் கிஷ்கிந்தை. நினைவில் வருகிறார்கள் வாலி சுக்கிரவனோடு ராமனும் அனுமனும். அன்று அந்த ஜாம்பவனும் வானரமும் அணிலும் என்னென்ன நினைத்து கொண்டிருந்தனவோ யாருக்கு தெரியும்? ஒரு வாரம் முடிந்தது. கரடி கச்சேரி எங்கேயோ போய்விட்டது. போன இடத்தை யார் போய் அறிவது? அதை பார்த்ததோ இன்று. நாங்கள் வருவதை அது பார்த்திருக்கவில்லை அன்று.